DTECH4. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா OnePlus Nord CE4. இதுதான் என்னோடய ஆக்சுவலாக ஃபஸ்ட் மொபைல், எனக்குன்னு வாங்கின மொபைல் இது. ஸோ ஃபஸ்ட் நம்ம ஃபோன் பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஸோ ஒரு சாஃப்ட் பாக்ஸ் இருக்குது, தென் உள்ள ஃபோன் இருக்குது. ஃபோன் எடுத்து ஆன் பண்ணி உரமாக வச்சிடலாம். அது பூட்டப் ஆகிட்ருக்கும். அந்த டைமில் நம்ம வந்து மிச்சம் இருக்கிறதெல்லாம் பார்த்துடலாம். ஸோ நம்மளுக்கு வேறு சார்ஜர் கொடுத்துருக்காங்க. சார்ஜரில் வந்து நம்மளுக்கு ரெட் கேபிள் கொடுத்துருக்காங்க, விச் இஸ் குட். நல்ல ரிஜிடான குவாலிட்டி கேபிளாக இருக்குது. தென் உங்களுக்கு 100 வாட்ஸ் சார்ஜர் ஒன்று கொடுக்குறாங்க. இதுதான் இந்த மெயின் ப்ளஸ் பாயிண்ட் இந்த ஃபோனில். தென் ஒரு நாட் ஸ்டிக்கர் கொடுக்குறாங்க, ஸ்டிக்கர் பேக்கேஜ். இது நீங்கள் எங்கே வேணால் ஒட்டிக்கலாம். ஒரு சாஃப்ட் கேஸ், ஒரு சேஃப்டி கைடு, தென் சிம் எஜெக்டர் டூல், தென் ஒரு கேபிள் கிளப் கார்டு, குவிக் கைடு, தென் ஒரு லெட்டர் ஆஃப் அப்ரிஷியேஷன் டு பை திஸ் ஃபோன். அண்டு கடைசியாக ஃபோனுக்கு வந்தோன்னா நல்ல எடிஷன், மார்பிள் எடிஷன். எனக்கு கொஞ்சம் நல்ல லுக்காக பிடிச்சிருந்துச்சி இந்த டிசைன். ஸோ அதனால் இந்த டிசைன் ப்ரிஃபர் பண்ணேன். அதுக்கப்புறம் வெயிட் வந்து 200 கிராம்ஸ் தான். ஸோ கையில் பிடிக்கும்போது என்னன்னு ஃபீல் அவ்வளோ ஒன்றும் பெருசாக வெயிட்டாக ஃபீல் ஆகலை. ஸோ விச் இஸ் குட். ஸோ இந்த மொபைலை பற்றி என்ன சொல்லணும்னா, இந்த மொபைலில் வந்து டிசைன் வந்து உங்களுக்கு மார்பிள் எடிஷன் கொடுக்குறாங்க. அது போக டார்க் க்ரோம் 2 கலர்ஸ் கொடுக்குறாங்க. டிசைனை பொறுத்த வரைக்கும் பாக்ஸி டிசைன் தான். ஸோ இப்போ வரைக்கும் வந்திருக்க ஃபோன்ஸ் எல்லாத்துலேயுமே பாக்ஸி டிசைன் ஃபேமஸாக இருக்கிறதுனால இந்த ஃபோன் பாக்ஸி டிசைனில் மேட் பண்ணியிருக்காங்க. தென் இதோட ஸ்பெக்ஸ் அண்ட் ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8GB RAM 128GB ரோம் வந்து 24,999 கிடைக்குது. அதுக்கப்புறம் 8GB RAM 256GB வந்து உங்களுக்கு 26,999 கிடைக்குது. பர்ஃபார்மன்ஸ்ன்னு வரும்போது நம்மளுக்கு வந்து ஆப்ரேட்டிங் ஓஎஸ் வந்து ஆண்ட்ராய்ட் 14 மேலே ஆக்சிஜன் ஓஎஸில் பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்னாப்ட்ராகன் 7 Gen 3 யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து இதோட ஜிபி வந்து Adreno 720GB யூஸ் பண்ணியிருக்காங்க. ரேம் வந்து 8GB RAM LPDDR4X தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்பேன்ஷன் வந்து 1TB வரைக்கும் இதை எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிற அளவுக்கு இது கொடுக்குறாங்க. ஸோ பேட்ரி தான் இதில் மெயின் பாயிண்ட் ஆஃப் வியூ நான் வாங்குறதுக்கு. ஸோ 5500 mAh அண்ட் தென் சார்ஜர் ஒரு மெயின் பாயிண்ட் ஆஃப் வியூ. இந்த சார்ஜர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 வாட்ஸ் கிடைக்கிது. ஸோ 100 வாட்ஸ் எப்படி சார்ஜ் ஆகணும், இதில் 14 மினிட்ஸ்க்கு நீங்கள் 50% சார்ஜ் பண்ணிக்கலாம், 28 மினிட்ஸ்க்கு 100% சார்ஜ் பண்ணிக்கலாம். அன்பாக்சிங் நான் இப்போ பண்ணது தான். இதுக்கப்புறம் நான் ஒரு 1 மந்த் யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு ஃபுல் ரிவ்யூ நான் சொல்கிறேன். டிஸ்பிளே இது வந்து 6.7 inch டிஸ்பிளே. அப்புறம் மெயின் கேமரா வந்து இதில் வந்து சோனி LYT600 யூஸ் பண்ணியிருக்காங்க. 50 மெகாபிக்சல் சென்சார். தென் வந்து உங்களுக்கு 1.8 அப்பேரச்சரில் வரதுனால உங்களுக்கு 2 கீழே இருந்தாலே கண்டிப்பாக வந்து ஃபோட்டோஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். இதுலேயுமே நல்ல சப்போர்ட்டோட தான் இருக்கும். EAS சப்போர்ட் வருது, அப்புறம் OIS சப்போர்ட் வருது, அல்ட்ரா வைட் கேமரா வருது. EAS OIS பற்றி நான் ஆல்ரெடி நத்திங் ஃபோன் 2A பற்றி பேசியிருக்கேன். நத்திங் ஃபோன் 2Aன்னு சொல்லும்போது தான் நான் வருது. அந்த ஃபோனுக்கு ஈக்குவலான கம்பேனியன் இந்த ஃபோனாக தான் இருக்கும். இந்த ஃபோனு நான் நத்திங் கூட ஏன் கம்பேர் பண்ணுறேன்னா, அதுவும் இதே ப்ரைஸ் ரேஞ்சில் லான்ச் ஆகிருக்கு. இதே ஸ்பெக்ஸ் தான் ஓரளவுக்கு அதுலேயும் மேட்ச் ஆகிருக்கு. ஸோ அதுவும் இதுவும் பெஸ்ட்டு கம்பேரபிள் ஃபோன்ஸாக இருக்கும். ஸோ உங்களுக்கு நத்திங் ஃபோன் உங்களால் வந்து ஒரு நம்பிக்கையாக வாங்க முடியல அப்படின்னா நீங்கள் ட்ரஸ்டபிள் பிராண்டாக நீங்கள் வந்து OnePlusக்கு போகலாம். தென் வந்து அல்ட்ரா வைட் கேமரா வந்து சோனி IMX355ல் 8MP கேமரா வருது. தென் உங்களுக்கு ஒரு ஃப்ளாஷ் வருது. ஃப்ளாஷ் எதுக்குன்னா, இது வந்து நைட் மோட் பிக்சர்ஸ் வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காண்டி இந்த ஃப்ளாஷ் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் பார்க்குறதுல இங்கே ஃபஸ்ட் கேமரா இருக்குது, இங்கே செகண்ட் கேமரா இருக்குது, தென் ஃப்ளாஷ் இருக்குது. தென் ரியர் கேமராவில் வந்து உங்களுக்கு 4K 30 fps வரைக்கும் சப்போர்ட் இருக்குது. ஃப்ரண்ட் கேமராவில் உங்களுக்கு 1080p 60 வரைக்கும் சப்போர்ட் இருக்குது. சாம்பிள் பிக்சர்ஸ் மட்டும் இப்போதைக்கு போடுறேன். வீடியோ ஃபுல் ரிவ்யூ வேணும்னு சொன்னீங்கன்னா நான் வந்து கண்டிப்பாக அதை ஃபுல் ரிவ்யூ எடுத்து பண்ணுறேன். தென் உங்களுக்கு 2 சிம் ஸ்லாட் வருது. 2 சிம் ஸ்லாட்டுமே 5G சப்போர்ட் இருக்குது. சென்சார்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ராக்சிமிட்டி சென்சார் இருக்குது, இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் இருக்குது, ஆக்சிலரோமீட்டர் இருக்குது, கிராவிட்டி சென்சார் இருக்குது, கைரோஸ்கோப் இருக்குது, பீடோமீட்டர் இருக்குது. ஒன்று இல்லை, அது NFC சப்போர்ட் இல்லை. NFC சப்போர்ட் ஏன் இதுலேருந்து எடுத்தாங்கன்னு தெரில. பட் தென் வேரியண்ட்டில் வந்து ஆனால் NFC சப்போர்ட் இருக்குது. இந்த வேரியண்ட்டில் NFC சப்போர்ட் இல்லை. அது ஒன்று தான் இதில் ஃபோனில் பொறுத்த வரைக்கும் ட்ராபேக். மற்றபடி இந்த ஃபோனில் எல்லாமே நல்லாயிருக்கும். தென் உங்களுக்கு போர்ட்ஸ் வந்து USB 2.0 Type-C போர்ட் கொடுத்துருக்காங்க. ஹைப்ரிட் ஸ்லாட் தான். 2 நேனோ ஸ்லிம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு SD கார்டு, மைக்ரோ SD கார்டு போட்டுக்கலாம் 1TB வரைக்கும். தென் பட்டன்ஸ் வந்து வால்யூம் கீ இருக்குது, வால்யூம் கீ அப் அண்ட் டவுன், தென் பவர் கீ ஒன்று இருக்குது. தென் இதில் வந்து டூயல் ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. மல்டிமீடியா வந்து 4K வரைக்கும் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லைக் MP3, MPEG, வேவ் ஃபார்மேட் எல்லாத்தையும் முக்கால்வாசி என்னென்ன டே டு டே யூசேஜில் என்னென்ன ஃபார்மேட்ஸ் இருக்கோ எல்லாமே சப்போர்ட் ஆகும். இடையில ஒரு கேஸ் வந்துச்சு. அது என்னென்னா, OnePlus ஸ்டோர்ஸ்லாம் க்ளோஸ் ஆகிட்டுருக்கு. பிகாஸ் அவங்க ஃபோன்ஸ்லாம் வந்து ஸ்டோர்ஸில் சேல் ஆகாமல் ஆன்லைனில் நிறைய சேல் ஆகிறதுனால அவங்க அந்த ரீட்டைல் ஸ்டோர்ஸை க்ளோஸ் பண்ணுறாங்க.
அதனால ஒன் ப்ளஸ் பிராண்டு போயிடுவாங்களா அப்படின்னு மார்க்கெட் விட்டு போயிடுவாங்கன்னு நம்மளால் சொல்லிட முடியாது. அவங்களுக்குன்னு நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க. அதாவது ஒன் ப்ளஸை மட்டும் விரும்புகிறவங்க செட் ஆஃப் கஸ்டமர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு என்னையிலும் ஒன் ப்ளஸோட தேவை இருந்துகிட்டே இருக்கும். கேமரா குவாலிட்டி ஆசம், டிசைன் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்சிருந்துச்சு. டைம் கிடச்சா இதை பற்றி ஒரு லுக் ஓவர் பாருங்கள். சப்போஸ் நீங்கள் 25-30 பட்ஜெட்டில் ஃபோன் வாங்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஃபோனை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தேங்க்யூ. பாய்.